Start பண்ணலாமா? ஹரே கிருஷ்ணா. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலாச்சலாகயா சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபகதா மய்யா ததாதி ஸ்வபதாதிகம். हे कृष्ण कर सिंधु दीनबंधो जगत्पते गोपेशु गोपिका कांता राधा कांत नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमः ओम विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमदि भक्ति वेदांत स्वामिनीति नामिने. नामस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा. श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्णा हरे हरे राम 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 हरे राम हरे हरे कृष्णा हरे कृष्णा हरे हरे राम हरे राम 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 हरे हरे कृष्ण हरे हरे कृष्णा. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸ்டார்ட் பண்ணலாமா? எங்க விட்டோம் நம்ம? 76 இப்ப எடுக்கணும். மோகன்தாஸ் பிரபு ஷேர் பண்றீங்களா? சோ நம்ம இது வரைக்கும் பார்த்தது அத்வைத ஆச்சாரியா பத்தி, ரைட்? சரி, ஹரே கிருஷ்ணா. எஸ், अनेरा की कथा बलदेव महाशाया यान्रा भाव सुद्ध शक्या वात्सल्यादि माया. நம்ம ஹரே வந்து கிருஷ்ணா. அநேரகி கதா பலதேவ மகாஷயா ஜான்ற பாவ சுத்த சத்ய வாசல்யாதி மயா. ஹரே கிருஷ்ணா. படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க பிரேமா மாதாஜி. மற்றவர்களை பற்றி என்ன சொல்வது? பரமபுருஷ பகவானான பலதேவரும் கூட தூய நட்புறவு மற்றும் பிள்ளை பாசத்தின் பாவங்களால் நிரம்பியுள்ளார். பொருளுரை: பகவான் கிருஷ்ணரின் பிறப்பிற்கு முன்பே பகவான் பலதேவர் தோன்றினார். அதனால் அவர் கிருஷ்ணரின் வழிபாட்டிற்குரிய மூத்த சகோதரர் ஆவார். இருப்பினும் அவர் கிருஷ்ணருடைய நித்திய சேவகனை போல் செயல்படுவது வழக்கம். ஆன்மீக வானில் உள்ள எல்லா வைகுண்ட லோகங்களும் சதுர்வியூக என்று அறியப்படும் கிருஷ்ணரின் 4 விரிவுகளால் ஆளப்படுகின்றன. அவர்கள் பலதேவரின் நேரடி விரிவுகள் ஆவர்.
ஆன்மீக வானில் உள்ள ஒவ்வொருவரும் தன்னை பரமபுருஷரின் சேவகனாக நினைப்பது என்பது அந்த பரமபுருஷரின் தனித்தன்மையாகும். ஒருவர் சமுதாய வழக்கத்தில் கிருஷ்ணரை காட்டிலும் மூத்தவராக இருக்கலாம், ஆனால் உண்மையில் ஒவ்வொருவரும் அவரது தொண்டில் ஈடுபடுகின்றனர். எனவே ஆன்மீகவானிலும் சரி பௌதிகவானிலும் சரி இருக்கக்கூடிய எல்லா வேறுபட்ட கிரகங்களிலும் பகவான் கிருஷ்ணரை மிஞ்சியவர் யாரும் இல்லை, அல்லது அவரிடமிருந்து சேவையை பெருமளவிற்கு தகுதியுடையவர் யாரும் இல்லை. ஒவ்வொருவரும் பகவான் கிருஷ்ணரின் தொண்டில் ஈடுபட்டுள்ளனர். இவ்வாறாக பகவானின் தொண்டில் ஒருவர் எந்த அளவிற்கு அதிகமாக ஈடுபடுகிறாரோ அந்த அளவிற்கு அவர் முக்கியமானவர். அதே போன்று ஒருவன் எந்த அளவிற்கு கிருஷ்ணரின் தெய்வீக தொண்டிலிருந்து விலகி உள்ளானோ அந்த அளவிற்கு அவன் பௌதீக களங்கத்தின் துரதிர்ஷ்டத்தை வரவழைக்கின்றான். ஜட உலகில் உள்ள பௌதீகவாதிகள் கடவுளுடன் ஒன்றாக விரும்பலாம் அல்லது கடவுளுடன் போட்டியிட விரும்பலாம். இருப்பினும் ஒவ்வொருவரும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ கடவுளின் தொண்டில் ஈடுபட்டுள்ளனர். கிருஷ்ணரின் தொண்டினை ஒருவன் எந்த அளவிற்கு மறக்கின்றானோ அந்த அளவிற்கு அவன் அழிவடைவதாக கருதப்படுகிறான். எனவே ஒருவன் தூய கிருஷ்ண உணர்வை வளர்க்கும் போது அவன் கிருஷ்ணருடனான தனது நித்திய சேவகத்தன்மையினை உடனடியாக வளர்க்கின்றான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, வெரி நைஸ். தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப வந்து நம்ம 5 ரசம் பார்த்துட்டோம். அதுல 5 ரசம் பார்த்துட்டு இருக்கோம். இப்ப வந்து நம்ம நெக்ஸ்ட் வந்து நம்மளுக்கு சொல்றது வந்து பலதேவ், அதாவது பலராமோட பிரதர், ரைட்? அவர் வந்து என்ன கிருஷ்ணரோட பிரதர், கிருஷ்ணரோட பிரதர். தேங்க்யூ சோ மச் மாதாஜி. சோ என்ன சொல்றாரு பல்ராம், அவரும் என்ன சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். இவர் 2 ரொம்ப 5லயும் அவர் இருக்காரு. அது 2 ரொம்ப டாமினேட்டிங். என்னன்னா ஃபெட்டர்னல் அண்ட் பெட்டர்னல். ஃபெட்டர்னல்னா ஃப்ரெண்ட்ஷிப், பெட்டர்னல்னா பேரண்டல் லவ். அதாவது ஸ்நேகிதன் ஆஸ் வெல் அஸ் வாத்சல்யா, 2த்துலயும் அவரு சாக்கியா அண்ட் வாத்சல்யா எடுக்கிறாருன்னு. அவர் கிருஷ்ணருக்கு முன்னாடி இருந்ததால கிருஷ்ணா வந்து அண்ணனா அவரை கும்பிடுறாரு. எப்பவுமே வந்து கிருஷ்ணா தான். ஆனா பல்ராமோட வியூ எப்படி? அவர் தான் எப்பவுமே கிருஷ்ணருக்கு சேவை செய்யறவரை அவர் பாக்குறாரு. நித்யானந்தாவா எடுத்து அப்பமும் சரி, பல்ராம எடுத்த அப்பமும் டெசிஷன் சிலது வந்து பல்ராம் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் இந்த விஷயம் தான் நடக்குது அப்படின்றத நம்ம பாக்குறோம். நாளைக்கு ஓகே, இந்த ஸ்பிரிச்சுவல் ஸ்கை, அதாவது நம்ம வைகுண்டம் பிரவியோம்னா, ரைட்? நம்ம சொல்ல பரவியோம்னா அப்படின்னு சொல்ற அந்த ஸ்பிரிச்சுவல் ஸ்கை என்னன்னா எல்லாமே இந்த 4 வியூகங்கள், ஃபர்ஸ்ட் குவாட்ரபிள் எக்ஸ்பான்ஷன், செகண்ட் சதுர்வியூஹா எக்ஸ்பான்ஷன் சொல்றாங்கல்ல, இதெல்லாம் டைரக்ட் பல்ராமோட எக்ஸ்பான்ஷன்ஸ் அப்படின்றத நம்ம பார்த்திருக்கோம். ஆனா என்ன ஆனாலும் அவர் வந்து டைரக்ட் சர்வேட்டர் ஆஃப் கிருஷ்ணா அப்படின்ற ஃபீலிங்ல தான் இருக்கும். பலராம் ஒண்டி இல்லை, எல்லாருமே வந்து மெட்டீரியல் வேர்ல்ட்லயும் சரி ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்லயும் எல்லாருமே வந்து கிருஷ்ணரோட சேவையில தான் ஈடுபடுறாங்க. ஒன்னே ஒன்னு டிஃபரன்ஸ் என்னன்னா ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட் வந்து அவரோட இன்டர்னல் எனர்ஜி, அதனால அதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இல்லை. ஏன்னா அவருக்குள்ள இருந்து வர்ற மாதிரி, எக்ஸாம்பிள் சூரியனுக்கும் சூரிய ஒளி, 2மே வந்து சூரியனுக்கு சம்பந்தப்பட்டது. ஆனா எக்ஸ்டர்னல் எனர்ஜி வந்து கிளவுட்ஸ்ன்னு சொல்லலாம். கிளவுட் எப்படி மாத்தாச்சுன்னா சூரியனாலதான் மேகங்கள் வருது, ரைட்? தண்ணி ஆயிட்டு நான் வேப்பரைசேஷன் எடுக்கல இப்போ கிளாஸ், ஆனா அந்த ப்ராசஸ்ல கிளவுட் ஆகுது. ஸோ அதுவும் சூரியனால வருது. பட் அது வந்து செப்பரேட்டட் எனர்ஜி ஆஃப் கிருஷ்ணா மாதிரி. அது வந்து செப்பரேட் ஆனதால நம்ம இந்த சைட்ல இருந்தோம்னா நம்மளுக்கு வந்து அந்த மேகங்கள் கவர் ஆனதால நம்மளுக்கு கிருஷ்ணனும் தெரியாது, கிருஷ்ணரோட இன்டர்னல் எனர்ஜியும் தெரியாது. அதுதான் நம்ம ஃபர்காட்டன் ஸ்டேஜ், அதுதான் பேட் ஃபார்ச்சூன், அதுதான் மெட்டீரியல் கண்டாமினேஷன், அதுதான் மாயம், ரைட்? அதனால அந்த ஸ்டேட்ல இருக்கிறதுக்கு வந்து ஆஸ் குட் அஸ் டைங்ன்றாங்க. உயிர் இல்லாம இருக்கிறதே பெட்டர். எப்போ வந்து புவர் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் வருதோ, நம்மளுக்கு இன்னும் வரல, இன்னைக்கு கூட நம்ம வந்து பிசினஸ் டிரான்சாக்ஷன்ல இருக்கணும், எனக்கு இது வேணும், அவங்களுக்கு இது வேணும், இது பண்ணணும் அப்படின்னு இருக்கோமே தவிர கிருஷ்ணருக்கு என்ன வேணும்ன்றதை பார்த்து நம்ம பண்றது இல்ல அப்படின்றத நம்ம பாத்துக்கணும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. அடுத்தது ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. இருங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. தேவாபனா கே கயரினா தாச பாவனா கிருஷ்ண தாச பாவ வினோ ஆச்சே கோன ஜனா. எஸ் பிரபு வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. இல்ல பிரபு வாசிக்கிறேன்னு சொன்னாங்க. ஜானகி ராமன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. तेनोहो आप्यंक्यो करेना दास भावना
Krishna Dasa Bhava Vinu Aga Ona Jana. Hare Krishna Mataji. Translation. He also considered himself a servant of Lord Krishna. Indeed, who is there who does not have this conception of being a servant of Lord Krishna. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, அவர் வந்து கிருஷ்ணரோட சேவகனா நினைச்சிட்டு இருக்காரு அப்படின்னு. அவர் எந்த டிவோட்டிக்கு வந்து நான் கிருஷ்ணரோட சேவகன் என்ற நினைப்பு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. பேசிக்கலி எல்லாருமே வந்து கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் என்னன்னா, நம்ம பக்தி ஏற ஏற நம்மளுக்கு பக்தி ரொம்ப குறைச்சல் அப்படின்னு குறைச்சலா இருக்கச்சே நான் இவ்வளவு கும்பிடுறேன் தெரியுமா அப்படின்னு நினைப்போம். இன்னொன்னு பிசிக்ஸ் கிளாஸ் இருக்கு, 2 நான் ஜஸ்ட் மியூட் பண்ணிடுறேன் எல்லாரையும். ஹரே கிருஷ்ணா. சாஸ்திரவதனயேன் ஹோ சேஷ சங்கர்ஷனா தாச தேஹதாரி கரே கிருஷ்ணேர சேவானா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சகஸ்ரவதனயேன் ஹோ சேஷ சங்கர்ஷனா दास देहदारी करे Krishnera Sevana. He who is Sesa Sankarsana with his thousands of mouths serves Sri Krishna by assuming 10 forms. Hare Krishna. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. சோ 10 ரூபங்கள் எடுத்து சேஷாக்கு வந்து 1000 வாய்க்கல் அப்படின்னு சொன்னோம், ரைட்? thousands of mouthல வந்து அவர் வந்து கிருஷ்ணரை சர்வ் பண்றாரு. எப்படின்னா அவரோட பெருமைகளை பாடி பாடி பாடி, ஆனாலும் அது பத்தலையா அவருக்கு. அந்த லெவலுக்கு அவர் பெருமை. ஏன்னா சேஷாக்கு தான் ரொம்ப மேக்சிமம் தெரியும், ரைட்? சங்கர்ஷனா. சோ சேஷாக்கு 10 ஃபார்ம் எடுக்கிறாரு. அது என்னன்றது இனிமே வரப்போகுது. ஹரே கிருஷ்ணா. இப்ப பல்ராமோட இன்கார்னேஷன் சங்கர்ஷனாவோட இன்கார்னேஷன் சேஷா. ஓகே. அனந்த பிரம்மாண்ட ருத்ரா சதா சிவேர அம்சா குணவதாரா தானேனோ சர்வதேவ அவதம்சா. அனந்த பிரம்மாண்டே ருத்ரா சதா சிவேர அம்சா குணவதார தேவோ சர்வ தேவ அவதம்சா. எல்லையற்ற பிரபஞ்சங்களில் தோன்றும் சதாசிவனின் அம்சமாகிய ருத்ரர் ஒரு குண அவதாரமும் முடிவற்ற பிரபஞ்சங்களில் உள்ள எல்லா தேவர்களின் அலங்காரமும் ஆவார். பொருளுரை. சிவபெருமான் அல்லது ருத்திரர் பின்வரும் 11 பிரிவுகளை கொண்டுள்ளார். அஜய்கபாத், அசிப், ரத்னர், விரூபாஷர், தைவதர், ஹரர், பகுரூபர், தேவர், பிரேஷ்ட, பிரியம்பகர், சாவித்ரர், ஜெயந்தர், பினாகி மற்றும் அபராஜிதர். இந்த விரிவுகளுக்கு அப்பால் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், சந்திரன், சூரியன், சோமயாஜி ஆகிய 8 வடிவங்களையும் ருத்திரர் கொண்டுள்ளார். பொதுவாக இவ்வெல்லா ருத்திரர்களும் 5 முகங்களையும் 3 கண்களையும் 10 கரங்களையும் கொண்டுள்ளனர். சில நேரங்களில் ருத்திரர் பிரம்மாவுடன் ஒப்பிடப்பட்டு ஒரு ஜீவனாக கருதப்படுவதை காண்கிறோம். ஆனால் பரமபுருஷ பகவானின் பகுதி அம்சமாக ருத்திரன் விளக்கப்படும் போது அவர் சேஷருடன் ஒப்பிடப்படுகிறார். எனவே சிவபெருமான் ஒரே சமயத்தில் பகவான் விஷ்ணுவின் அம்சமாகவும் பிரபஞ்சத்தை அழிப்பதற்கான திறனில் ஜீவன்களில் ஒருவராகவும் உள்ளார். விஷ்ணுவின் அம்சம் என்ற முறையில் அவர் ஹரர் என்று அழைக்கப்படுகிறார். அவர் பௌதிக குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். ஆயினும் சமூக குணத்துடன் தொடர்பு கொள்ளும் போது அவர் ஜட இயற்கையின் குணங்களினால் அலங்கமுற்றது போல தோன்றுகிறார். இது ஸ்ரீமத் பாகவதத்திலும் பிரம்ம சமிதையிலும் விளக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீமத் பாகவதத்தின் 10வது சந்தத்தில் ஜட இயற்கை தனது நடுநிலையில் தோன்றாமல் இருக்கும் போது ருத்திரர் அவளுடன் எப்போதும் தொடர்பு கொண்டுள்ளார் என்றும், ஆனால் ஜட இயற்கையின் குணங்கள் கிளர்ச்சி அடையும் போது அவர் தூரத்தில் இருந்தபடி ஜட இயற்கையுடன் தொடர்பு கொண்டுள்ளார் என்றும் கூறப்பட்டுள்ளது. பிரம்ம சமீதியில் விஷ்ணுவிற்கும் சிவபெருமானுக்கும் இடையிலான உறவானது பாலுக்கும் தயிருக்கும் இடையிலான உறவுடன் ஒப்பிடப்பட்டுள்ளது. பாலானது சில குறிப்பிட்ட சேர்க்கையினால் தயிராக மாறுகின்றது. பாலும் தயிரும் ஒரே மூலப்பொருட்களை கொண்டவை என்ற போதிலும் அவை வேறுபட்ட செயல்பாடுகளை கொண்டவை. அதுபோலவே சிவபெருமான் பகவான் விஷ்ணுவின் விரிவாக உள்ள போதிலும் பிரபஞ்ச படைப்பின் விடயத்தில் பங்கு கொள்ளும் காரணத்தினால் அவர் தயிராக மாறிய பாலை போன்று மாறியவராக கருதப்படுகிறார். சிவபெருமான் சில நேரங்களில் பிரம்மாவின் தலைகளிலிருந்தும் சில நேரங்களில் விஷ்ணுவின் தலையிலிருந்தும் தோன்றுவதை புராணங்களில் காணலாம். அழிப்பவரான ருத்திரன் சங்கர்ஷனிடமிருந்து பிறந்தவரும் மொத்த பிரபஞ்சத்தையும் எரிக்கும் இறுதி நெருப்பும் ஆவார்.
வாயு புராணத்தில் வைகுண்ட லோகங்களில் ஒன்றில் வீட்டிற்கும் சதாசிவனை பற்றிய குறிப்பு உள்ளது. அந்த சதாசிவன் பகவான் கிருஷ்ணருடைய லீலா ரூபத்தின் அம்சமாவார். இவ்வுலகில் உள்ள சதாசிவன் சம்புதேவர். வைகுண்ட லோகத்தில் உள்ள சதாசிவனின் பகவான் விஷ்ணுவின் விரிவங்கம் என்றும், மகாமாயா அவரது துணைவி லக்ஷ்மி அல்லது ரமாதேவியின் விரிவங்கம் என்றும் கூறப்படுகிறது. மகாமாயே ஜட இயற்கையின் ஆதி மூலமும் பிறப்பிடமும் ஆவாள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ ரொம்ப பியூட்டிஃபுல்லா சொல்லிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி 11 ருத்ராஸ் பத்தி படிச்சிருக்கோம். இந்த பேரெல்லாம் எதுவுமே நம்மளுக்கு கூட ஃபெமிலியர் இல்ல. நம்ம ருத்ரான்றதா ஜஸ்ட் நேம் கோஸ்டும் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காருங்க. அது தவிர 8 ஃபார்ம்ஸ் ஆஃப் ருத்ரா சொல்லியிருக்கோம். பூமி, அப்போ, நலோ, வாயு, ரைட், கம். இந்த 5 எர்த், வாட்டர், ஃபயர், ஏர். இதை தவிர ஸ்கை, ஸ்கன், மூன் அண்ட் சோமயாஜி, ரைட், அப்கோர்ஸ் மூனோட எக்ஸ்பான்ஷன். ஸோ இதெல்லாம் வந்து என்ன சொல்றாங்க, 5 ஃபேசஸ், 5 முகங்கள், 3 கண்கள் அண்ட் 10 ஆம்கள் எல்லாம் வந்து ருத்ரரோட எக்ஸ்பான்ஷன். ருத்ரர் வந்து சேஷத்துக்கு ஈக்குவலா கன்சிடர் பண்ணுவாங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா சிவன், ருத்ரர் வந்து எப்பவுமே வந்து சேஷனை கும்பிட்டுட்டு இருப்பாங்க அப்படின்னு. சங்கர்ஷனர் தான் அவரோட மெயின் டேட்டி ஆகும். சோ அவர் வந்து என்னன்னா, நம்ம விஷ்ணு எக்ஸ்பேண்ட் ஆரச்சே சைமல்டேனியஸா ருத்ரா எக்ஸ்பேண்ட் ஆறாரு. ஸோ பேசிக்கலி 2 வருஷன். பிரம்மாவோட குழந்தையா பிறந்தவர் ருத்ரர், இங்க மெட்டீரியல் மேனிஃபெஸ்டேஷன். இதை தவிர தேவிதாம், ஹரிதாம் இருக்கு இல்லையா, அதுக்கு 2க்கு நடுவுல சிவதாம்னு ஒண்ணு இருக்கு. சிவதாம்ன்றது வந்து இட் இஸ் நாட் மெட்டீரியல், பட் இட் இஸ் நேதர் கம்ப்ளீட்லி வைகுண்டம் மாதிரி கூட இல்ல. இங்க சிவதாம் பண்றவங்கல வந்து என்னன்னா, இங்க இருக்கிற நம்மாழ்வார்கள் எல்லாரும் வந்து கான்ஸ்டன்டா விஷ்ணுவை கும்பிட்டுறதா. அதனாலதான் வைஷ்ணவாயாம் யத்தா சிம்பு அப்படின்வாங்க. அதாவது இருக்கிறதுலே பிகெஸ்ட் வைஷ்ணவா ஆர் தி கிரேட்டஸ்ட் வைஷ்ணவா இஸ் சிம்பு, விச் இஸ் சிவா. இது தெரியாம நிறைய வைஷ்ணவைட்ஸ் வந்து சிவனை கூட இன்சல்ட் பண்ணுவாங்க. நான் சிவன் கோயில் போக மாட்டேன், எனக்கு இது இம்பார்ட்டன்ட்ல, நான் வைஷ்ணவா தான். வைஷ்ணவா வந்து சிவரை வந்து கூடணும்ன்றத சொல்ல, ஆனா அவர் வந்து ஒரு பெரிய தேவர், டெமிகாட் என்ற இதுல பக்தி கொடுக்கணும் அப்படின்றது முக்கியம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா, அதனாலதான் சிவனுக்கு வந்து ஒரு பெனடிக்ஷன் விஷ்ணு கொடுத்தா இருக்காரு. நான் எங்க இருந்தாலும் நீ வந்து அங்க இருப்ப அப்படின்ற பெனடிக்ஷன். இது வந்து நாளைக்கு நான் கதை சொல்ல போறேன். நாளைக்கு ஆமா 4:45க்கு கதை சொல்றேன். சோ நீங்களும் பண்ணலாம். அண்ட் மோகன்தாஸ் பிரபு 4:45க்கு L3 கிளாஸ் அனௌன்ஸ் பண்ணிடுங்க நாளைக்கு. சோ கண்டினியூஸா 4 to 4:45, 4:45 to 5 ஸ்டோரி சொல்லிட்டு 2 பேருமே மர்ஜ் ஆயிட்டு 5ல இருந்து நம்ம ஈஷோ கண்டினியூ பண்ணிடலாம். சரிங்களா? நடுவில் ஒரு சாங் பிரபு பாடுவாரு, அந்த டைம் நான் ரெஸ்ட் எடுத்துருவேன். சோ மில்க் வந்து பிரம்ம சமிதால என்ன சொல்றாங்க, பால் வந்து தயிரா கன்வெர்ட் ஆகிற மாதிரி சிவனுக்கும் கிருஷ்ணருக்கும் அந்த மாதிரின்னு. இப்ப என்ன ஆகுதுன்னா, சிவன் வந்து அனிலேஷன்னால அவர் வந்து சுத்துறதெல்லாம் வந்து இந்த பேய்களும் பூதங்களோட அவர் சுத்திட்டு இருப்பாரு. தமஸ் குவாலிட்டியில இருந்துட்டு அவங்கள லிபரேட் பண்றதா அவரோட மெயின் ஜாப் அப்படின்றத பார்க்கலாம். சோ இது வந்து என்னன்னா, புராணங்கள் வந்து சிவா வந்து சில தடவை வந்து நம்ம பார்த்துக்கோம், பிரம்மால இருந்து தலைன்னா அவர் கோபம் வரைச்சே வர்றாரு அப்படின்னு, சிலத்துல வந்து விஷ்ணுல இருந்து வந்திருக்காரு அப்படின்னு. ஆனா ஆக மொத்தம் பாத்தீங்கன்னா ருத்ரர் வந்து அழிக்கிற ஜாப்ல அவர் இருக்காரு. வாயு புனர்ணத்தை என்ன சொல்லாங்கன்னா, சதாசிவன்றதும் ஒரு வைகுண்ட பிளானட்னு சொல்லியிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி நம்மளோட தேவி லோக்ன்றது இங்க இருக்கு, அதுக்கு மேல வந்து வைகுண்டம், அதுக்கு மேல இருக்கிற மாதிரி நடுவுல வந்து சிவலோகம் அப்படின்னு. சிவலோகம்ன்றதும் ஒரு வைகுண்டா பிளானட் அப்படின்னு சொல்லிட்டு வாயு புனர்ல சொல்லியிருக்காங்க. தேர்ஃபோர் சதாசிவ் வந்து இஸ் ஒன் ஆஃப் தி டைரக்ட் எக்ஸ்பான்ஷன்ஸ் ஆஃப் கிருஷ்ணா ஃபார் பாஸ்ட் டைம் அப்படின்றதும், கிருஷ்ணர் பண்ற எல்லா அழிவு செயல்கள், அதாவது இன்க்ளூடிங் டீமன்ஸ் எல்லாம் அன்ற டைம் வந்து சதாசிவ் தான் ஃபார்ம் எடுக்கிறாரு. சம்பு என்ற ஃபார்ம், அதாவது சதாசிவ்ன்றது லார்ட் சம்பு, ரெண்டுமே என்னன்னா, சதாசிவன்றது எக்ஸ்பான்ஷன் ஆஃப் கிருஷ்ணா, சதாசிவ்ல இருந்து எக்ஸ்பேண்ட் ஆகிறது சம்பு. அங்க இருந்து ஒரு எக்ஸ்பான்ஷன் தான் எல்லாம் அழிக்கிறத இருக்கும். ஏன்னா கிருஷ்ணருக்கு அழிக்கிற ஜாப் பிடிக்காது அப்படின்னு சொல்லி புராணங்களையும் இருக்கு, நம்ம ஆச்சாரியங்களும் சொல்லியிருக்காங்க. சோ மகாமாயா வந்து ரமாதேவின்றது லக்ஷ்மி தேவி, ரமாதேவி என்றவங்களோட டைரக்ட் எக்ஸ்பான்ஷன் தான் இது. சோ நம்ம கோலோகா சார்ட் பார்த்தோம்னா நம்ம 3 தத்துவங்கள் பார்ப்போம். ஒன்று வந்து விஷ்ணு தத்துவம், அப்புறம் சிவ தத்துவம், அட் த சேம் டைம் 3 இல்ல 4 சக்தி தத்துவம், அட் த சேம் டைம் ஜீவ தத்துவம், 4மே அப்படியே பிளெண்ட் ஆகுது நம்ம பார்ப்போம். ரைட்? சோ மகாமாயால இருந்துதான் உங்க எல்லாருக்குமே தெரியும் நம்மளோட பூமி வந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்த்தோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. தேனோகாரேன கிருஷ்ணேரா தாஸ்ய பிரத்யாசா அனாரந்தாரா கே காஹே சிவா நீ கிருஷ்ணதாசா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேகோனகாரேன கிருஷ்ணநேரா ஆஸ்ய பிரத்யஷா நிரந்தாரா காஹே சிவா முனி கிருஷ்ணதாசா. Translation:
he also desire only to be a servant of Lord Krishna. Sri Sada Siva always says, I am a servant of Lord Krishna. Hare Krishna. சதா சிவர் அதான் சொன்னார். ஹரே கிருஷ்ணா. சோ அவர் கிளியரா சொல்றது வந்து தாசானு தாசா, நான் வந்து எப்பவுமே சிவன் கிருஷ்ணருக்கு சேவகன் அப்படின்றதா சதாசிவம் சொல்றாரு அப்படின்றத நம்ம பார்த்திருக்கோம். ஹரே கிருஷ்ணா. பிரபு நீங்க படிக்கலாம், நான் படிச்சப்பறம். எஸ், ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண பிரேம உன்மதா விவல திகம்பரா கிருஷ்ண குண லீலகாயா நாச்சே நிரந்தரா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதா. கிருஷ்ணா பிரேம தீல கதா கொஞ்சம் கீழே இருக்குங்க பிரபுஜி. கிருஷ்ணா கரெக்ட். கிருஷ்ண பிரேம உன்மதா விபவ திகம்பரா கிருஷ்ண குண லீலகாயா நாசே Nirantara, Nirantara translation by Srila Prabhupada Kijay. Intoxicated by ecstatic love for Lord Krishna, he becomes overwhelmed and innocently dances without clothing and sings about Lord Krishna's qualities and pastimes. Hare Krishna Mother. Hare Krishna. Hare Krishna Prabhu. தேங்க்யூ ஸோ மச். நெக்ஸ்ட். ஸோ அவர் வந்து என்னன்னா அவ்வளோ பிரியம் எக்ஸ்டசிக் லவ்னால அவர் வந்து ஆட்டம் பாட்டம் கிருஷ்ணர் பத்தி அவரோட புகழையும் அவரோட லீலைகளும் பேசச்சே அவர் வந்து என்ன ஓட் போட்டிருக்காரு, என்ன ட்ரெஸ் போடலான்றது கூட தெரியாதமா அந்த பித்து பிடிச்சு ஆடுறாரு அப்படின்றத நம்ம பார்த்திருக்கோம். ஏன் இப்போ நம்ம சிவா பத்தி இவ்வளவு பேசிட்டு இருக்கோம், யாராவது சொல்றீங்களா? அவருதான் நம்ம அழிக்கிறவரு. பட் ஏன் இப்போ பேசிட்டு இருக்கோம் இந்த சாப்டர்ல? Advaita Acharya is Shiva and Vishnu together. Hare Bol. Very nice. Advaita Acharya is a combination of Shiva and நம்ம அதனால அவரை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். ஹரே கிருஷ்ணா. ரெண்டுமே அவர்தான் மாதாஜி. ஆமாமா, ரெண்டுமே காம்பினேஷன். சைத்தன்யால எல்லாம் 2 in 1. கிருஷ்ண உன்மதா விவல திகபரா இது படிச்சிட்டோம் பிரபு. கிருஷ்ண குண லீலா கானா நாச்சே நிரந்தரா பீதா மாதா குரு சாக்கா பாவே கானே கேன நயா கிருஷ்ண பிரேமேரா ஸ்வபாவா தாஸ்ய பாவே சகரயா. ராஜேஸ்வரி மாதாஜி. ஓகே. பீதா மாதா குரு சக்கா பாவேன நயா கிருஷ்ண பிரேமேரா ஸ்வபாவா ஆசைய பவாசி காரியா. வெயில் அடிக்கிறது. Translation அப்புறம் போய்க்கலாம், சாயங்காலம் போய்க்கலாம். ஒரே ஒரு செகண்ட் மாதாஜி, நான் மியூட் போட்டுறல, அப்புறம் நீங்க அன்மியூட் பண்ணிக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணுங்க. தேங்க்ஸ். இப்ப அன்மியூட் பண்ணி சொல்லுங்களேன். Hare Krishna Mataji. All the emotions, whether those of father, mother, teacher, or friend, are full of sentiments of servitude. That is the nature of love of Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna. Eka Krishna Sarva Sevya Jagatishvara Arayata Sabha Thandra Sevakanuchara. Hare Krishna. Hare Krishna. Translation. Lord Krishna, the one. Padikva Mataji. Padinga Mataji. Hare Krishna. Lord Krishna, the one master and the Lord of the universe, worthy of being served by everyone. Indeed, everyone is but a servant of his servants. Hare Krishna. Hare Krishna. சோ கிளியரா அவர் தான் மாஸ்டர் அப்படின்னு நிறைய பேர் வந்து இன்ஃபேக்ட் ரீசெண்டா கூட எனக்கு கேட்டாங்க, ஈஸ்வர் அப்படின்னா சிவனை ரெப்ரசென்ட் பண்றதுன்னு. ஈஸ்வர் ஆனா லார்டு பகவான்ன்றது அர்த்தம். ஈஸ்வர்ன்றது ஜஸ்ட் பகவானுக்கு ஈக்குவல் டேர்ம் தான் தவிர இட் டஸ் நாட் ரெப்ரசென்ட் எனிவன் எக்ஸப்ட் கிருஷ்ணா. சோ ஈஸ்வரா அப்படின்றது வந்து மீன்ஸ் ஆண்டவா அப்படின்றதுக்கு மீனிங் தான். ஹரே கிருஷ்ணா. Say Krishnava
தீர்ணா சைத்தன்ய ஈஸ்வரா அதைவ ஆரசபா தான்ஹார கிங்கரா. Translation. That same Lord Krishna has desired as Lord Chaitanya, the Supreme Personality of Godhead. Everyone, therefore, is his servant. Hare Krishna. So Hare Krishna. அடுத்தது பத்மா மாதாஜி நீங்க படிக்கலாம். அதே கிருஷ்ணர் தான் சைத்தன்யாவா வந்திருக்காரு and therefore எல்லாருமே அவருக்கும் சேவகர் ஆறாங்க அப்படின்றத பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. மானே சபா தாண்ட தாசா ஏன மானே தாராஹாயா சேயி பாபநாஷா. இது ஆல்ரெடி நம்ம படிச்சிருக்கோம், ஞாபகம் இருக்கா இந்த ஸ்லோகா? மானே சபதார தாச ஜேன மானே தாராஹாய சேயி பாபநாஷா. படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க மாதாஜி. சிலர் அவரை ஏற்கின்றனர், சிலர் அவரை ஏற்பதில்லை. ஆயினும் ஒவ்வொருவரும் அவரது சேவகரே. இருப்பினும் அவரை ஏற்காதவன் அவனுடைய பாவ விளைவினால் நாசமாகி விடுவான். பொருளுரை. ஓர் உயிர் வாழி தன்னுடைய ஸ்வரூப நிலையை மறக்கும் பொழுது பௌதீக வளத்தை அனுபவிப்பதற்கு அவன் தன்னை தயார் செய்து கொள்கிறான். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளுக்கு செய்யப்படும் சேவையானது முழுமையான ஈடுபாடல்ல என்று நினைக்கும் அளவிற்கு சில நேரங்களில் அவன் தவறாக வழிநடத்தப்படுகிறான். வேறு விதமாக கூறினால், பகவானுக்கு சேவை செய்வது மட்டுமே ஒரு உயிர்வாழியின் பணி அல்ல, அவனுக்கு பல்வேறு இதர பணிகள் உள்ளன என்று அவன் நினைக்கிறான். அத்தகைய முட்டாள் மனிதன் எல்லா சூழ்நிலைகளிலும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ முழுமுதற் கடவுளின் தொண்டிற்கான செயல்களில் தான் ஈடுபட்டுள்ளேன் என்பதை அறிவதில்லை. உண்மையில் ஒருவன் பகவானின் தொண்டில் ஈடுபடாவிடில் எல்லா அமங்கலமான விஷயங்களும் அவனை தாக்கும். ஏனெனில் பரம புருஷரான சைத்தன்ய மகாபிரபுவுக்கு செய்யும் சேவையே சின்னஞ்சிறு உயிர்வாழிகளின் ஸ்வரூப நிலையாகும். உயிர்வாழி மிக சிறியவனாக இருப்பதால் பௌதீக இன்பத்தின் கவர்ச்சி அவனை மயக்குகின்றது. அவன் தனது ஸ்வரூப நிலையினை மறந்து ஜடத்தினை அனுபவிக்க முயல்கிறான். ஆனால் அவனிடம் உறங்கிக் கொண்டுள்ள கிருஷ்ண உணர்வு எழுப்பப்பட்ட பின்னர் அவன் ஜடத்தின் சேவையில் ஈடுபடுவதில்லை, மாறாக ஈடுபடுகிறான். வேறு விதமாக கூறினால், ஒருவன் தனது ஸ்வரூப நிலையை மறக்கும் போது அவன் தன்னை ஜட இயற்கையின் எஜமானனாக நினைக்கின்றான். ஆயினும் அந்த நேரத்தில் கூட அவன் பரமபுருஷன் சேவகனாகவே இருக்கின்றான். ஆனால் அந்த நிலை தகுதியற்ற அல்லது களங்கமுற்ற நிலையாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. So very beautiful ஸ்லோகா, ரைட்? இந்த ஸ்லோகா என்ன சொல்றாங்க, நம்ம இப்ப வந்து நம்ம பார்ப்போம். கேஹா மானே, கேஹா மானேனா சிலர் ஒத்துக்கிறாங்க, கேஹா நா மானே சிலர் வந்து ஒத்துக்கலன்னு. சபா தாண்ட தாசா எல்லாருமே அவரோட சேவர்கள் தான். கேஹா மானே ஒத்துக்கிட்டாலும், கேஹா நா மானே ஒத்துக்கிட்டாலும் சபா தாண்ட தாசா அவரோட தாசான்னு. ஏன மானே, ரைட்? ஏன மானே அப்படின்னா யார் ஒத்துக்கிறாங்களோ, யாரெல்லாம் ஒத்துக்கிறாங்களோ, தாரா ஹாய, தாரானா அவரை யார் ஒத்துக்கிறாங்களோ அவரை என்ன ஆறாங்க, ஒத்துக்காதவங்க, அதாவது சின்ஃபுல் பாப நாசானா ஒத்துக்காதவங்க. இப்ப வந்து ஏ மானேனா ஒத்துக்கிட்டா, ஏனா மானேனா ஒத்துக்காதவங்க என்ன ஆறாங்கன்னா சர்வ பாப நாஷா, சேயி பாப நாஷானா டோட்டலா வந்து அழிஞ்சிடுறாங்கன்னு. சோ யார் ஒத்துக்கிறாங்களோ யார் ஒத்துக்கலையோ எல்லாருமே அவரோட சேவகர் தான். எப்படி அவர் சேவை செஞ்சா கிருஷ்ணர் சேவகர், இல்லைன்னா மாயா, ரைட்? ஆனா ஒத்துக்காதவங்க என்ன ஆவாங்க, ஆட்டோமேட்டிக்கா பாவங்கள் செஞ்சு சின்ஃபுல் ஆக்டிவிட்டிஸ் ஏறிட்டே போகுது. சோ என்ன ஆகுதுன்னா, நம்ம வந்து பூமிக்கு வரச்சே நம்மளோட கான்ஸ்டிடியூஷன் பொசிஷன்னால அவர் மறந்துடுறோம். அதனாலதான் நம்ம வந்து மெட்டீரியல் டச் அப்படின்றோம். இப்ப என்ன ஆகுது, தாத்தா புருஷான்னு சொல்லிட்டு நம்ம என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். இதனால என்ன ஆகுதுன்னா, நம்ம வந்து நம்ம கிருஷ்ணரை சர்வ் பண்ணோம்ன்ற தாட் வந்து டோட்டலா நம்மளுக்கு போயிடும். நம்ம அதுல என்கேஜ் பண்ணவே மாட்டோம். நம்ம திங்க் பண்றோம் தட் மத்த என்கேஜ்மெண்ட்ஸ் வந்து நம்ம சர்வீஸ் ஆஃப் த லார்ட், அதை தவிர மத்ததெல்லாம் பண்ணணும். இப்போ நம்ம மாதவ் சேவாதான் மாணவ் சேவான்றது போய் நிறைய பேர் மாணவ் சேவாதான் மாதவ் சேவா, அதாவது மனிதர்களை நல்லா பாத்துக்கிட்டோம்னா அதுதான் மாணவ் சேவா அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஒரு பியூட்டிஃபுல் வேர்ட் நான் பார்த்தேன், GOOD, குட்.
ஓகே, மைனஸ் காட். நல்லது உண்டி இருந்து காட் இல்லைன்னா 0 தான், 0. பேப்பர்ல எழுதி பாருங்க, உங்களுக்கு தெரியும். குட் மைனஸ் காட் ஈக்குவல் டு 0 அப்படின்னு. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நல்லது உண்டி இருந்து ஆண்டவன் இல்லைன்னா நம்ம 0 தான் ஆயிடுவோம். இப்ப என்ன ஆகுது, நிறைய என்கேஜ்மெண்ட்ஸ் இருக்கு, லிவிங் என்டிட்டிஸ், ரைட், சர்வீஸ் டு காட். ஸோ ஃபூலிஷ் பீப்புள் என்ன நினைக்கிறாங்க, தட் அதர் இப்போ டைரக்டாவோ இன்டைரக்டாவோ நம்ம வந்து என்கேஜ் பண்ண, நான் சொன்னது மாதிரி மானவ சேவா பண்ணா ஆட்டோமேட்டிக்கா மாதவ் சேவாக்கு. பட் மாதவ் சேவா பண்ணோம்னா எல்லாருமே ஆட்டோமேட்டிக்கா மானவ சேவா வந்துடும் அப்படின்னு. ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா நார்மலா ஒரு அனாத ஆசிரமம் எடுத்து நடத்தலாம். யாரு அனாதையா இருப்பாங்க, 90% வந்து இந்த மாதிரி சம்பந்தம் அக்கிரமமா இருக்கிறவங்களுக்கு பிறக்கிற குழந்தையோ இல்ல பேரண்ட்ஸ் இறந்துட்டாலும். இப்போ பேரண்ட்ஸ் இறந்துட்டு கிருஷ்ணா கான்சியஸ்ல இருந்தாங்கன்னா அவங்க மாமாவோ மாமியோ அங்கிளோ ரிலேட்டிவோ ஃப்ரெண்ட்ஸோ. இப்போ பாத்தீங்கன்னா கிறிஸ்டியானிட்டில வந்து காட் மதர் காட் ஃபாதர்னு ஒரு கான்செப்ட் இருக்கு, பியூட்டிஃபுல் கான்செப்ட். என்னன்னா சப்போஸ் பேரண்ட்ஸ்க்கு ஏதாவது ஆச்சுன்னா அவங்க வந்து நெக்ஸ்ட் இன் லைன் மாதிரி, அவங்க வந்து குழந்தைய டேக் ஓவர் பண்ணுவாங்க அப்படின்னு. அதே மாதிரி இப்போ வந்து நம்ம ஃபேமிலியும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்பதான் நியூக்ளியர் ஃபேமிலி, என்னை பத்தி ஒண்டிதான் நான் கவலைப்படுவேன் அப்படின்ற கான்செப்ட் போயிருக்கு இல்லையா. இப்போ கிருஷ்ணா கான்சியஸ் இருந்தா இதை தேர்த்துப்பாங்க. அதே மாதிரி கிருஷ்ணா கான்சியஸ் இருந்தா 1 in 4 அந்த இல்லிசிட் ரிலேஷன்ஷிப் இருக்கவும் சான்ஸ் இல்ல, இல்லிசிட் குழந்தை பிறந்து அனாத ஆசிரமங்கள் கிரியேட் ஆகிற சான்ஸும் இல்லை அப்படின்றத பார்ப்போம். ஸோ ஆட்டோமேட்டிக்கா நம்ம மாதவ் சேவா பண்ணாலே இந்த 2 காலி ஆயிடும். இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டே இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். சோ இப்ப என்ன ஆகுது, இப்போ சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட் கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன் வந்து என்ன, அவர் விபு, நம்ம வந்து இன்ஃபினிட், அதாவது அணு அப்படின்றத பார்த்திருக்கோம். நம்ம அணுனால நம்ம வந்து மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட் பார்த்த உடனே நம்ம அவ்வளோ அட்ராக்ட் ஆகும். இப்போ பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம ஷேக்கன் சொல்லுங்க, இது முடிச்சு சொல்றேன். பட் இப்போ கிருஷ்ணரோட டார்மெண்ட் கண்டிஷன், நம்ம எல்லாருக்குமே பக்தின்றது எல்லாருக்குமே இருக்கு. ஏத்திஸ்ட்னு சொல்றவங்களுக்கும் பக்தி இருக்கு. பிரச்சனைன்னு வந்தா கிருஷ்ணரை நானே பார்ப்போம், ரைட். அப்புறம் நோ ராங்கர் ஹி என்கேஜஸ் இன் தி சர்வீஸ் ஆஃப் மேட்டர், அதுதான் விஷயம். அதர் வேர்ட்ஸ், ஒன் ஹூ ஃபர்கெட்ஸ் தி கான்ஸ்டிடியூஷன் பொசிஷன் ஹி அப்பியர்ஸ் இன் தி பொசிஷன் ஆஃப் தி லார்ட் ஆஃப் மெட்டீரியல் நேச்சர். அதான் அவர் வந்து அந்த டைம் இருந்தா கூட he remains as a servant of Lord but unqualified or contaminated state. அந்த ஸ்டேட்ல தான் அவர் இருக்காரு அப்படின்றத பார்த்திருக்கோம். எப்பவுமே அன்குவாலிஃபைட் ஆர் கண்டாமினேட்டட் ஸ்டேட், இந்த மோசமான ஸ்டேட்ல தான் அவர் வந்து இருக்காரு அப்படின்றது. ஏன்னா நம்ம வந்து அசுத்தமா இருக்கும், ரைட். இப்போ எப்பவும் கிருஷ்ணா பொசிஷன் கவர்மெண்ட்ல இருந்து நம்ம எழுந்திரிச்சிட்டோமோ அப்போ ஆட்டோமேட்டிக்கா கிருஷ்ணர் பக்தி வந்துடும்ன்றத நம்ம பார்த்திருக்கோம், சரிங்களா. நெக்ஸ்ட் இப்போ வந்து ஷேக்கன், நம்ம ஃபாரினர்ஸ் தான் ஷேக்கன் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல இருந்து ஒரு ஸ்மால் இது என்னன்னா, ஷேக்கன் கொடுக்கறது ஃபாரினர்ஸ் இல்ல, நம்ம ஃபர்ஸ்ட் யாரு கொடுத்தாங்கன்னா, நம்ம பிரம்மா வந்து தபஸ் பண்ணாராம். அவர் தபஸ் 2 வருஷம் பண்ணி அஃப்கோர்ஸ் சக்சஸ் ஆலன்றது நம்மளுக்கு தெரியும். அவர் முன்னாடி வந்து கிருஷ்ணர் வந்த உடனே கிருஷ்ணர் பர்சனலா வந்து ஃபர்ஸ்ட் அவர் தட்டி கொடுத்து செகண்ட் கொடுக்குறாரு. அங்கதான் ஸ்டார்ட் ஆச்சு. நம்ம ஃபாரின் கல்ச்சர் எல்லாம் நினைக்கிறோம், பட் இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட். இது பகவத்கீதையில ரெஃபரன்ஸ் இருக்கு. இதுல என்னன்னா கிளியரா வந்து ஃபர்ஸ்ட் செகண்ட் கொடுத்தது கிருஷ்ணர் தான்ன்றது சாஸ்திரப்படி சொல்லியிருக்காங்க, சரிங்களா. பாகவதத்துல படிச்சிருக்கோம் மாதாஜி. படிச்சிருக்கீங்களா? ஓகே, ஐ திங்க் இட் கம்ஸ் இன் தி செகண்ட் கேண்டோ. ஃபர்ஸ்ட் சர்க்கம் முடிஞ்ச உடனே அவர் வந்து ஷேக்கன் கொடுக்கிறார், கை கொடுப்பாரு அப்படின்ட்டு கை கொடுக்கிறாரு. பாத்தீங்களா, அது இதுக்கு அர்த்தம் வந்து பிரம்மா ஈக்குவல் இல்ல, அவர் அந்த லெவலுக்கு இறங்கி வந்து ஷேக்கன் கொடுக்குறாரு அப்படின்னு. சோ அங்க இருந்துதான் ஃபாரினர்ஸ். ஸோ யாராவது ஃபாரினர்ஸ் ஃபாரின் கல்ச்சர்னா அப்பா கிருஷ்ணரோட கல்ச்சர்ப்பா அப்படின்னு நம்ம எல்லாம் சொல்லலாம். எல்லாமே பகவான் செஞ்சதுதான் பின்பற்றுறாங்க, செஞ்சதுதான். வெரி நைஸ் மாதாஜி, கரெக்ட். ஹரே கிருஷ்ணா. சைத்தன்ய ரதாசமுனி சைத்தன்ய ரதாசமுனி தான் ரதாசே ரதாசா. பார்த்தசாரதி பிரபு. मुनि चैतन्य रे दासा मुनि धनरा दासे दासा. Translation by Srila Prabhupada. I am a servant of Lord Chaitanya, a servant of Lord Chaitanya. I am a servant of Lord Chaitanya and a servant of his servants. Hare Krishna Mother. Hare Krishna. Hare Krishna. Very nicely சொல்றாரு. நான் வந்து servant of Lord Chaitanya, a servant of Lord Chaitanya, I am a servant of Lord Chaitanya and a servant of his servants. இதுக்கு அர்த்தம் வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ல 3 தடவை சொன்னாங்கன்னா எம்பசைஸ் பண்றது அப்படின்னு. ஷுவர்லி டெஃபினெட்லின்றது 3மே எம்பசிஸ், அதுதான் சொல்றாங்க. சோ இது வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்றது. பத்ம புராணத்திலயும் நம்ம சிவர் இதேதான் நான் சொல்றாரு, ரைட். எல்லாத்தையும் விட நான் வந்து
எப்பவுமே நான் வந்து திங்க் பண்றது கிருஷ்ணரை. அண்ட் அதை விட யார ரொம்ப நான் மதிக்கிறேன்னா அவரோட சேவை செய்யற அவங்களுக்கு நான் அடியேனா இருக்கேன் அப்படின்றத சொல்லியிருக்காரு நம்ம சிவர் கூட. அதே டைலாக் தான் இங்கேயும் வருது. एतबली नाचे गाया हुंकारा गंभीरा शेने का वशीला आचार्य हाइना सुचती जय महालक्ष्मी माताजी. हरे कृष्णा. एतबली नाचे गाया हुंकारा गंभीरा कृष्णा कृष्ण वशीला आचार्य हाइता सुतीरा. Translation: saying this, Advaita Prabhu dances and loudly sings. Then that at the next moment he quietly sits down. Hare Krishna. நெக்ஸ்ட் அவர் வந்து அத்வைதாச்சாரிய தேங்க்யூ வந்து ஒரு தடவை ஆடுவாரு பாடுவார் அப்புறம் சைலண்டா உட்காந்துருவாரு அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. பக்த அபிமான மூலா ஸ்ரீ பலராமா சேயி பாவ அனுகதா அம்சகானா. ஹரே கிருஷ்ணா. விஜயகுமாரி மாதாஜி. हरे कृष्ण माताजी. भक्त अभिमान मूल श्री बालरामे सेई भावे अनुकदतारा அம்சகனே. சேவை செய்யும் மனப்பான்மைக்கு பகவான் பலராமரே மூலமாவார். அவரை தொடர்ந்து வரும் அம்சங்கள் அனைவரும் அதே பாவத்தினை பின்பற்றுகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. Hare Krishna. The source of sentiments of servitude indeed is Lord Balrama. The plenary expansions who followed him are all influenced by that ecstasy. The source of sentiment of servitude is indeed Lord Balram. அதாவது என்ன சொல்றாங்க, சர்வேட்யூட் வந்து பல்ராம். அதாவது நம்ம பல்ராம் தான் ஆதிகுரு, ரைட்? ஸோ அந்த சர்வேட்டர் ஆட்டிடியூட் எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா பல்ராம் கிட்ட. ஏன்னா அவர் தான் அந்த எக்ஸ்டசி. ஸோ அங்கதான் ஆதிகுருன்னு எதுக்கு சொல்றாங்கன்னா அந்த சேவை செய்யும் மனப்பான்மை 5 ரசம் சர்வ் பண்ணாலும் அவர்கிட்ட இருந்துதான் மூலமா ஸ்டார்ட் ஆகுது, ஒரிஜினல் மூலா அப்படின்றத சொல்றாங்க. தாண்டராவதார ஏகா ஸ்ரீ சங்கர்ஷனா பக்த காரே சர்வஷனா. ஜெயந்தி மாதாஜி. மாதாஜி எங்கிட்ட புக் இல்லைங்க மாதாஜி, சாரி மாதாஜி. ஜெயந்தி சங்கரன் மாதாஜி. கலாராணி மாதாஜி. Hare Krishna Mataji. Lord Shankarashana, who is one of his incarnations, always considers himself a devotee. சோ சங்கர்ஷனா வந்து எப்போ அவரோட இன்கார்னேஷனா இருந்தாலும் எப்பவுமே வந்து அவரை டிவோட்டியாதான் அவரே தானா டிவோட்டி என்ற ஃபீலிங்ல தான் அவர் பாக்குறாருன்றத நம்ம பார்த்திருக்கோம். சரியா? ஹரே கிருஷ்ணா. ஃபாண்ட் பெருசு பண்ண படிக்கிறேம்மா நான். ஜெயந்தி சங்கரன். ஹரே கிருஷ்ணா. தாண்டராவதாரானா ஸ்ரீயுத லக்ஷ்மணா ஸ்ரீராமேரா தாஸ்ய தினோ கைல அனுக்ஷனா. தாண்டா அவதார ஆனா ஸ்ரீயுத லக்ஷ்மணா ஸ்ரீராமேரா தியாசா தேன கலிய அனுஷ்கனா. பர்ஃபெக்ட் டிரான்ஸ்லேஷன் படிக்கட்டுமாமா? படிங்க டிரான்ஸ்லேஷன். Another of his incarnations, Lakshmana, who is very beautiful and opulent, always serves Lord Rama. ரொம்ப அழகு, ரொம்ப இது. ஏன் அப்படி இருந்தோம் என்ன எப்பவுமே ராமரை சர்வ் பண்றாரு. லக்ஷ்மணன் யாரு? ராமனுடைய பிரதர் சங்கர்ஷ்ணன். ஹரிபோல், ரைட். சங்கர்ஷன், ரைட். சோ சேஷா அண்ட் சங்கர்ஷன். ஹரே கிருஷ்ணா. சங்கர்ஷன அவதாரா கரணாப்தி சாயி தான்ஹாரா ஹிருதயே பக்தா பாவ அனுயாயி. அவதாரா கரண படிக்கிறாங்களா? வேற யாருன்னா?
இல்ல படிங்க மாதாஜி நீங்க. நோ ப்ராப்ளம். Karanaptishaya Tanhara Haryada Bhakta Bhava Ayurya Anuyaye. The Vishnu who lies on the casual ocean is an incarnation of Lord Shankarshana, and accordingly the emotion of being a devotee is always present in his heart. ஹரே கிருஷ்ணா. விஷ்ணு, சோ காரணா தகசாயி விஷ்ணு என்றவர் வந்து காரணா கடல்ல கிருஷ்ணாவோட எக்ஸ்பிரஷன் அப்படின்னு. அவரோட எமோஷன் என்னன்னா எப்பவுமே டிவோட்டியா இருந்து அவரு பிரசன்ட் பண்றாரு அப்படின்னு. அவரோட பியூட்டி பாருங்களேன், என்ன இருந்தாலும் கிருஷ்ணர் கூடயே வர்றாருன்னு. ரைட், பர்மனண்டா வந்து அவர் அங்க இருந்தாலும் சங்கர்ஷனா வந்து இன்கார்னேஷன் ஆஃப் சங்கர்ஷனா. தி எமோஷன் ஆஃப் பீங் அ டிவோட்டி இஸ் ஆல்வேஸ் பிரசன்ட் இன் ஹிஸ் ஹார்ட். அவர் வந்து எப்பவுமே டிவோட்டி என்ற பாவத்து தான் அவர் மனசுல இருக்குன்றத நம்ம பார்த்திருக்கோம். எப்பவுமே அவர் வந்து என்ன ரோல் எடுத்து அதங்காரம் பண்ணாலும் என்ன பண்ணாலும் அவர் வந்து டிவோட்டி ரோல்ல தான் இருக்காருன்னு. நாளைக்கு வந்து உங்களுக்கு மறக்காம 4:45க்கு இருங்க எல்லாருமே. ஏன்னா மார்னிங் கூட அனௌன்ஸ் பண்ணுங்க. நம்ம வந்து கதை இது வரைக்கும் வந்து கிருஷ்ணரால ஃபெயிண்டான கதைகள் கேட்டிருக்கோம். கிருஷ்ணர் ஃபெயிண்டான கதை தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது வந்து ஆக்சுவலா பலராம், கிருஷ்ணா, சுபதா நம்மளோட ஜெகநாத் யாத்திரையோட மெயின் ஸ்டோரி எல்லாருக்குமே தெரியும். இப்படி ஆனாங்க துவாரகால எல்லாம் அது வரைக்கும் தெரியும். பட் அந்த மூமெண்ட்ல என்ன நடந்துச்சு அப்படின்ற ஒரு சீக்ரெட் ஸ்டோரி இருக்கு. இது சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், பட் நிறைய பேருக்கு தெரியாது. சோ இந்த சீக்ரெட் ஸ்டோரி யாருக்கெல்லாம் வேணுமோ 4:45 ஷார்ப் நாளைக்கு 4 o'clock கிளாஸ். நாளைக்கு என்ன நாள்? நாளைக்கு வெட்னஸ்டே. எல்லாருக்கும் வேணும் மாதாஜி. எல்லாருக்கும் வேணும் இல்லையா? சோ 4 o'clock இருந்து 4:45க்கு சோ டியூஸ்டே 4 o'clock செஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டு 4:45க்கு ஞாபகப்படுத்துங்க. ஸ்டாப் பண்ணிட்டு ஸ்டோரி ஸ்டார்ட் பண்ணிட்டு. Okay, Mataji. Okay, Mataji. Mataji, as usual 4 o'clock தானே? As usual 4 தான். Thank you. 4:45 we'll have the story session. லாஸ்ட்ல தான மாதாஜி ஸ்டோரி? லாஸ்ட்ல தான் ஸ்டோரி. 4 o'clock தான் செஷன். யா. பட் ரிமைண்ட் பண்ணுங்க, நான் மறந்துடுவேன். ஹரே கிருஷ்ணா. எஸ் பிரபு சொல்லிட்டேன் இது. ஹரே கிருஷ்ணா. மோகன்தாஸ் பிரபு எனக்கு மூவ் ஆகல. Yeah, Mataji. No problem. Yeah. அடுத்தது யார் படிக்க போறீங்க? ஜெயந்தி மாதாஜி. ஓகே, ஜெயந்தி மாதாஜி. சாரி மாதாஜி, என்கிட்ட புக் இல்லைங்க மாதாஜி. மாதாஜி அவங்க அதான் சொன்னாங்க மாதாஜி. நெக்ஸ்ட் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பத்மா மாதாஜி படிச்சிட்டாங்களா? அவங்க ஹேண்ட் ரைஸ். கலாராணி மாதாஜி படிக்கல. பத்மா மாதாஜி படிச்சாங்கல்ல? படிச்சாச்சு மாதாஜி. கலாராணி மாதாஜி இன்னும் படிக்கல. ஓகே ஓகே. நான் படிச்சிட்டேன் மாதாஜி. படிக்கவா? நான் படிக்கவா மாதாஜி? படிங்க மாதாஜி. பட் ஸ்கிரீன் மூவ் ஆகும் ஒரு செகண்ட். The Vishnu who lies on the இல்ல படிச்சிட்டோம்ல மாதாஜி. அது முடிச்சிட்டோம் மாதாஜி. இது படிச்சா not moving. One second Prabhu, I'll take from my screen. Stage 6.92. Yeah, it's perfect. நீங்க படிச்சிட்டீங்களா மாதாஜி? இல்ல இப்பதான் வருது ஸ்கிரீன். ஹரே கிருஷ்ணா. தான்ஹாரா பிரகாஷ பேடா அத்வைதா மாதாஜி. காயோ மனோ வாக்யா தான்ரா பக்தி சதா கார்யா. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் வரல மாதாஜி. நான் ஷேர் பண்றேன். டோன்ட் வரி, ஐ ஹேவ். தெரியுதா? 62. तन्हार प्रकाश पेड़ा अद्वैत आचार्य काया मनो वाक्य वाकी तन्रा भक्ति सदा कार्य. Translation: Advaita Acharya is a separate expansion of him. He always engaged in devotional service with his thoughts, words, and actions. Hare Krishna. Thoughts, words, and actions. Right? Advaita Acharya,
ரைட் எக்ஸ்பான்ஷன். அவர் அவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கிறதாலதான் சிவா அவர் க்ளோஸ்னாலதான் அவர் கும்பிட்ட உடனே அவர் அப்படின்றத நம்ம பார்த்திருப்போம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. வாக்கே காஹே முனி சைத்தன்யர அனுச்சரா முனி தாண்ட பக்தா மானே பாவே நிரந்தரா. ஹரே கிருஷ்ணா. वाक्ये काहि मफी चैतन्येरा अनुकारा मफी तंद्रा भक्ता मने भावे निरंतरा. Translation: by his words he declares, I am a servant of Lord Chaitanya. Thus with his mind he always thinks I am his devotee. Hare Krishna. Hare Krishna. By his word he declares, I am the servant of Lord Chaitanya. Thus with his mind he always thinks I am his devotee. அதாவது அவர் அவர் வார்த்தையால சொல்லிடுறாரு நான் தான் தாசானு தாசா அப்படின்னு. ஆனா மைண்ட்ல எப்பவுமே அவர் டிவோட்டி தான் நிக்கிறாரு. எப்பவுமே நான் சர்வன்ட் சொன்னாலும் அவர் எப்பவுமே அவரை பத்தி தான் அப்படிதான் நினைச்சிட்டே இருக்காரு அப்படின்னு. அதாவது வேர்ட்ஸ் அண்ட் ஆக்ஷன்ஸ் ஷுட் மேட்ச் பண்ணுவாங்க. டோன்ட் வேர்ட்ஸ் பட் ஷோ பை ஆக்ஷன்ஸ். ஸோ இவர் பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள். அவரோட எண்ணமும் வாக்கும் ஒன்றுமே மேட்ச் ஆகுது அப்படின்றதுக்கு. அடுத்ததோட நம்ம நிறுத்திக்கலாம். இது வரைக்கும் யாருமே படிக்கலன்னா அடுத்தது படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, I will read மாதாஜி. லட்சுமி மாதாஜி can read. சேவகன் பக்தன் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப வாஸ்ட் டிஃபரெண்ட் இருக்கா மாதாஜி? எது மாதாஜி? ஆமா இருக்கு. சேவன் பக்தனுக்கு டிஃபரன்ஸ் இருக்கு மாதாஜி. சேவன் அப்படின்னா சேவை செய்யற ஆட்டிடியூட் இருக்கிறவங்க, சர்வ் பண்றவங்க. பக்தி இருக்காதா? இருக்கிறதுனாலதான் அந்த சேவை செய்யணும்னு தோணுது. சோ கரெக்ட். பக்தனா இருந்தாதான் சேவை செய்யணும்னு தோன்றுது. கரெக்டா? சோ சேவை செய்யணும், சேவனா இருந்தாலும் பக்தனா இருப்பாங்க ரெண்டு பேருமே. ஆனா ரெண்டுக்குமே என்ன டிஃபரன்ஸ்? இப்போ பக்தன் அப்படின்னு எடுத்தீங்கன்னா இங்க ரெஃபர் பண்றது பியூர் டிவோட்டி என்ற கான்செப்ட்ல. இப்ப நம்ம எடுத்தீங்க வச்சுக்கோங்களேன், நம்ம ஆக்சுவலா சேவை செய்யறோமா அப்படின்னா இல்ல, நம்ம பியூர் டிவோட்டியானாலும் இல்ல. ரைட்? நம்ம பக்தனாக ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், டிவோட்டி. பட் பக்தனுக்கும் டிவோட்டிக்கும் என்னன்னா, இப்போ பக்தர் அப்படின்றது இஸ் அ பொசிஷன். ரைட்? டிவோட்டின்றது ஒரு பொசிஷன். அதாவது நான் இப்படி நான் அம்மா அப்படின்றது ஒரு பொசிஷன். 5 ரசமும் பக்த ரசங்கள், வேற 5 ரசங்கள். அதுல டிவோட்டின்றது அவர் செய்யும் பொசிஷன், என்ன சொல்றது, ரிலேஷன்ஷிப் பக்தர் அன்றது. ரைட்? நம்ம சொல்லிருக்கோம் சம்பந்தம் அபிதயா பிரயோஜன். அதுல சம்பந்தம். ஆமா, நம்ம அதாவது நம்ம ரிலேஷன்ஷிப் பக்தர், டிவோட்டி. நம்ம பொசிஷன் சர்வ் பண்றது. புரியுதுங்களா? இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு தாயா இருப்பேன், ரைட்? ஒரு மனைவியா இருப்பேன். என்னோட பொசிஷன் மாறிட்டே இருக்கும் வீட்டுல. ஒரு பெண், ஒரு டாட்டரா இருப்பேன். ஆனா நான் பண்றது 3 பேருக்குமே சர்வீஸ் தான். ஆனா என்னோட ரிலேஷன்ஷிப் வேற மாறுது. ஆனா என்னோட ஸ்டைல் அதேதான் இருக்கு. சோ பக்தர் அப்படின்றது உங்களோட பொசிஷன் கிருஷ்ணரோட, சாரி உங்களோட ரிலேஷன்ஷிப். சேவை செய்யறது நம்மளோட கான்ஸ்டிடியூஷன் பொசிஷன், சர்வேட்டர் அப்படின்றது. புரிஞ்சுச்சுங்களா? மாதாஜி இன்னொரு டவுட் மாதாஜி. சதாசிவன் விரிவங்கம் மகாமாயா, அவரது துணைவி லக்ஷ்மி அல்லது ரமாதேவி. ரமாதேவியின் விரிவங்கம் என்று கூறப்படுகிறது. மகாமாயையே ஜட இயற்கையின் ஆதி மூலமும் பிறப்பிடமும் ஆவாள் அப்படின்னா என்ன மாதாஜி? சோ பேசிக்கலி நம்ம விஷ்ணுல இருந்து கிளான்ஸ்ல இருந்து வர்றது சதாசிவன். நம்ம நெக்ஸ்ட் அதே மாதிரி ரமாதேவின்றவங்க லட்சுமி தேவி, அவங்க கிளான்ஸ்ல இருந்து வரவங்க பார்வதி தேவி. ரைட்? மாயா. சோ இவங்க 2 பேரும் தான் ஆக்சுவல் பேர். அதாவது கிருஷ்ணரும் இவங்க தான் பேரண்ட்ஸ்னா, இவங்க தான் அங்கிள் ஆண்டி ஆஃப் மெட்டீரியல். சோ இவங்க 2 பேர்ல இருந்து வரவங்க தான் இவங்க 2 பேரும். இவங்க தான் மெட்டீரியல் வேர்டோட மூல காரணமானாங்க. அவருடைய பார்வைப்பட்டு இவங்க மூலமா தான் ஜட இயற்கை தோன்றது. ஆமா, இது முடிச்சிட்டு நான் கோலோகா சார்ட் காட்டுறேன், உங்களுக்கு அது புரியும். சரிங்களா? இவங்க முடிச்சிட்டோம். எவ்வளவு பெருசு இருக்கு டிரான்ஸ்லேஷன் மாதாஜி? நான் தான் பாக்கணுமா? ஒன்னே தான் முடிச்சிடலாம். ஜன துளசி தியா கரே காயா சேவனா பக்தி பிரச்சாரியா சபா தாரில புவனா. ஹரே கிருஷ்ணா. ஜல துளசி தியா கரே காயா. இல்ல, லட்சுமி மாதாஜி படிக்கணும்னு சொன்னாங்க. हरे कृष्ण माता। जल तुलसी दिया करे काया ते सेवना भक्ति प्रचार्य सभा तारीला भुवना. Translation: with his body he worshipped the Lord by offering Ganges water and tulsi leaves, and by preaching devotional service he delivered the entire universe. So with the body he worshipped the Lord by offering Ganges water and tulsi water. Right? அவர் நம்ம பார்த்திருப்போம். இதை மறக்கவே கூடாது. துளசி எல்லாம் வச்சு
அவரை கூப்பிடுறாரு அப்படின்றத நம்ம வந்து பார்த்திருக்கோம். ஸோ இதுதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி. ஸோ இது வந்து சூப்பர் சிச்சுவேஷன். ஏன்னா அப்படி கூப்பிட்டதால, அந்த ரிலேஷன்ஷிப் இருக்கிறதால தான் அவரும் ஓடி வந்தாரு. நம்ம எல்லாம் கூப்பிட்டா வருவாரா அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு அந்த லெவலுக்கு பக்தி இருந்தா கண்டிப்பா வருவாரு. நம்மளுக்கு பக்தி இருந்து நம்ம நிஜமா உள் மனசோட கூப்பிடுறோமா அப்படின்றது நம்ம தான் சொல்லணும். ரைட்? நம்ம பக்தி இருக்கோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமே தவிர எந்த லெவலுக்கு பக்தி இருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படின்றத செப்பரேட் லெவல் இருக்கா மாதாஜி பக்திக்கு? என்ன லெவல் கண்டுபிடிக்கிறது? எந்த லெவல்னா மாதாஜி, நம்ம வந்து பாத்தீங்க வச்சுக்கோங்களேன், நிறைய இருக்கு லெவல். நம்ம இருக்கிறதுலயே அணுலதான் இருக்கும் பக்தி லெவல். மாதாஜி, அந்த பக்திங்கிறதுக்கு there is any measurement? எஸ், தெர் இஸ் மெஷர்மெண்ட். ஆனா அந்த மெஷர்மெண்ட் வந்து கிருஷ்ணருக்கும் நம்மளுக்கு ஒண்டிதான் தெரியும். இப்போ இங்க இருக்கிறவங்கள நம்ம பண்றது இவங்களை விட பக்தி ஜாஸ்தியா அவங்களை விட பக்தி ஜாஸ்தியான்னு பேசுறது இட்ஸ் வெரி ஈஸி. ஆனா நம்மளோட மெஷர்மெண்ட்டே எடுங்க. 2 years பேக் நீங்க இந்த மாதிரி தான் பக்தி பண்ணீங்களா மாதாஜி? நான் பண்ணல. இப்பவே இப்ப பண்றது இல்ல, 2 வருஷத்துக்கு என்ன இப்பவே நடுவுல வரதுல. சோ இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, அதுதான் மாதாஜி ஒருவருடைய நடத்தையிலிருந்தே புரிந்து கொள்ளலாம் உங்க பக்தியில எந்த லெவல் முந்தி இருந்தது. இல்ல மாதாஜி, கஷ்டம், ரொம்ப கஷ்டம். எதுக்கு தெரியுமா? இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ நீங்க எல்லாம் கேட்டீங்கன்னா இது ரொம்ப ஷாக் ஆவீங்க. என்னோட பாதி ரிலேட்டிவ்ஸ் வந்து நான் வந்து ஏத்திஸ்ட் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏத்திஸ்ட்னா என்ன சொல்வீங்க? தேங்க்யூ மாதாஜி. நாஸ்திகவாதின்னு நினைக்கிறாங்க. நான் எப்பவுமே நாஸ்திகவாதியா இருந்தது இல்ல, இப்போ இல்ல, நான் சொல்றது எப்பவுமே இருந்தது இல்ல. ஓகே, எங்க இருந்து அவங்களுக்கு அந்த இம்ப்ரெஷன், எந்த நடையில இருந்து அவங்க கண்டுபிடிக்கிறாங்கன்னு நீங்க கேட்டீங்கன்னா ஆக்சுவலா எனக்கு கூட புரியாது. ரைட்? நானே கொஞ்சம் ஷாக் ஆயிட்டேன், ஏன்டா என்ன இந்த மாதிரி ஒரு ஒப்பீனியன் வச்சிருக்காங்க அப்படின்னு. ஸோ 2-3 பேர்கிட்ட நான் உட்காந்து கேட்டேன், சரி ஏன் இப்படி சொன்னீங்க, எப்பமாவது நோட்டீஸ் பண்ணீங்கன்னா அவங்க 3 பாயிண்ட் சொன்னாங்க. ஏன்னா நான் சின்ன பக்கத்துல இருந்து கோயில் போனா நான் அர்ச்சனை வந்து சாமி மேலதான் பண்ணுவேன். எந்த சிச்சுவேஷன்ல இருந்தாலும் அர்ச்சனை பண்ண மாட்டேன், பண்ணா சாமி மேலதான் பண்ணுவேன் நான். சரி, அதுக்கோசரம் அதனால நான் வந்து ஏத்திஸ்ட்னு ஒரு செட்டு கேட்டகரைஸ் பண்ணாங்க. இங்க தெலுங்கு யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்களுக்கு தெரியும், சாட்டர்டே நைட் வந்து நம்ம டிஃபன் சாப்பிடுவோம். ரைட்? யூஸ்வலா நான் சாப்பிட மாட்டேன். நான் வந்து சாப்பாடு பர்சன். அதனால நான் சாட்டர்டே நைட் கூட ரைஸ் தான் சாப்பிடுவேன். அதனால என்ன நெக்ஸ்ட் கேட்டகரி நாஸ்திகவாதம். சொன்னவங்கல சொல்றேன், இது சொல்லாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. 3வது வந்து நிறைய பட்டை இதெல்லாம் பண்ண மாட்டேன். ஏன்னா படிச்சது கிறிஸ்டியன் ஸ்கூலு, போட்டுட்டு போனா என்ன வெள்ளர் தோத்திடுவாங்க. அதனால வந்து பெரிய கோயிலுக்கெல்லாம் போனா சின்னதா குங்குமம் வைப்போமே தவிர ரொம்ப அப்படியே என் கசின் எல்லாம் போட்டுட்டு வருவா. அப்படியே கோயிலுக்கு போய் எக்ஸாம்னா அப்படியே ஃபுல்லா பட்டெல்லாம் அடிச்சுட்டு வருவா. அந்த மாதிரி நான் அடிக்கவே மாட்டேன். ரைட்? சோ இது 3வது. ஓகே, 4வது வந்து இவங்க வந்து சாய்பாபா கோயில் எல்லாம் போவாங்க. அப்ப வந்து என் கசின் இன்னொரு பையன், சின்ன பையன், பயங்கரமா கிண்டல் அடிச்சிருப்பான். டீ போறவங்க பக்தியை ஏன்டா கெடுக்கிறேன், நாங்க வெளில இருக்கோம்னு சொல்லிட்டு அவன் இழுத்து வச்சுட்டு நான் வெளில உட்காந்து கதை பேசிட்டு இருப்பேன். இது 4வது ரீசன் நான் ஏத்திஸ்ட் அப்படின்னு. சோ இப்ப வந்து எதுக்கு சொல்ல வரேன்னா, இதை வச்சு ஏன் நான் உங்ககிட்ட சொல்றேன், வெளியில இருந்து பார்த்து நான் ஏத்திஸ்ட். இப்போ உங்க யாரையாவது ஒருத்தரை நான் கூட்டிட்டு போனா கூட நீங்க என்ன சொல்வீங்க? ஐயோ ராதிகா மாதாஜியா ஏத்திஸ்டா, அவங்களுக்கு கொஞ்சமாவது பக்தி இருக்கு அப்படின்னு சொல்லுவீங்களா? இல்ல கரெக்டாங்க ஏத்திஸ்ட் சும்மாவே வந்து படிச்சுட்டு சொல்றாங்க. இப்ப கூட சொல்றாங்க மாதாஜி. இப்ப கூட உன் தலையில குரு ஓடுது, தலையிலயோ காலியோ, எங்க அம்மா தான் கேட்கணும். அது தலையில குரு ஓடுது, டெம்பரரியா நீ 1 வருஷம் 2 வருஷம் தான் வந்து பக்தி பண்ணுவ குருனால, அதுக்கப்புறம் திரும்ப ரிவர்ஸ் ஆயிடுவேன் அப்படின்னாங்க. நானு ஐயோ குருக்கு அவ்வளவு பவரா, பக்தி கூட 10 year அப்படின்னு. எதுக்குன்னா மாதாஜி, நான் இனிஷியலா உங்களை பாக்குறதே உங்ககிட்ட பொட்டு இல்லாதனால நீங்க கிறிஸ்டியனே இந்துவா மாறிட்டீங்கன்னு நினைச்சேன். கிறிஸ்டியன் இந்துவா மாறினா ஃபர்ஸ்ட் பொட்டு வைப்பாங்க மாதாஜி. நீங்க வைக்கிறதே இல்லையே. அதான் கிறிஸ்டியன் இந்துவா மாறினா பொட்டு வைப்பாங்க, இந்து கிறிஸ்டியனா மாறினாதான் பொட்டு வைக்க மாட்டாங்க. இல்ல நீங்க ஒரு நாள் நான் கேட்டதுக்கு நீங்க சொன்னீங்களே, நான் தண்ணியில எழுதுவேன் இந்த இதுன்னு சொன்னீங்களே, அது கூட நான் இது வரைக்கும் நம்பல, இப்ப கூட நம்பல. நீங்க எழுதுவதெல்லாம் பொட்டு வச்சுக்கிறது இல்லையா, நீங்க கிறிஸ்டியன்னு நினைச்சிட்டேன் நான் இத்தனை நாளா. இல்ல இல்ல என் பேர் வச்சாலே பொட்டு வைக்க அலோவ் பண்ண மாட்டாங்க மாதாஜி. பொட்டு வைக்க கூடாதா? வைக்க கூடாதுன்னு இல்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப புரிஞ்சுக்கீங்களா? கூட இருக்கிறவங்கள என்னமா சந்தேகம்லாம் இருக்கு. இப்ப பாத்தீங்களா? தேங்க்யூ பிரபு. கூட இவ்வளவு வருஷம் இருக்கிறவங்களுக்கே எவ்வளவு கொஸ்டின் மார்க் இருக்கச்சே. வந்து இதுக்குதான் சொல்ல வந்தேன். ரைட்? சொன்னா இது மெயினா வந்து இருங்க ஒரு செகண்ட். எதுக்கு மெயினா நான் சொன்னேன்னா, இது என்ன பத்தி இல்ல, நம்ம வந்து பார்த்தாலே எடை போடலான்றது சான்ஸே இல்ல. எடை போடவே முடியாது. ஏன்னா அவங்களுக்கே தெரியாது. நான் பெருமையா சொல்லலாம் வந்த மாதாஜி, நீங்க கிறிஸ்டியனு, நீங்களே இவ்வளவு தூரம் வந்து இவ்வளவு தூரம் சொல்றீங்க, எங்களுக்கு எல்லாம் ஒண்ணுமே இந்துவா இருந்து தெரியலையே. இல்ல நான் உங்களை சொல்ல மாதாஜி, நான் உங்களை சொல்ல
பார்த்து எடை போட முடியுமா அப்படின்னு சொன்னதுக்கு போட முடியாது அப்படின்னு சொன்னேன். அதுக்கு சொல்ல வரேன். ஏன்னா இது வந்து ரொம்ப க்ளோஸா மூவ் பண்ணாதான். நான் யூசுவலா அதுவும் என்னோட நடிக்கவும் செய்வாங்கல்ல மாதாஜி, பக்தி மாதிரி நடிக்கவும் செய்வாங்க மாதாஜி. அதுவும் இல்ல, நிறைய எக்ஸ்பிளனேஷன் வந்து மனசுல ஒண்ணு நினைச்சிட்டு எல்லாருமே சொல்வாங்கன்னு சொல்ல முடியாது. நான் உங்களுக்கு சொன்ன மங்களூர் போறச்சே என்னன்னா, நாங்க வந்து அபிஷேகம் தண்ணியும் அபிஷேகம் பூவும் எடுத்துன்னு போய் கொடுக்கணும். சாமிக்கு அபிஷேகம் ஆக போகுது. சோ ஓல்டு டெம்பிள்ல இருந்து பழம் எல்லாம் கொண்டு வந்தோம். சாப்பிடாம பிரசாதம் எல்லாம் நான் பண்ணல, வண்டி கிடைக்கல எங்களுக்கு. அதனால எங்களுக்கு வந்த வண்டி அப்படி பிக்கப் ஆச்சு. சோ நாங்க போய் எஃபர்ட்ஸ் எல்லாம் போடல, அது ஃப்ளூக்ல போச்சு. ஆனா அங்க வந்த அப்புறம் இது வந்து எடுத்துன்னு போய் அபிஷேகத்துக்கு கொடுக்க சொல்லியிருந்தார் பிரபு. அதனால அதுக்கு ஹோல்ட் பண்ணேன். இப்போ என்னன்னா, மேல வந்து நான் கீழே யார் எந்த பிரபு காலில் விழுந்தாலும் மண்ணு தர ட்ரெஸ் ஸ்பாயில் ஆச்சுன்னா போய் மார்க்கெட் வரதுக்கு டைம் இல்லை. ஏன்னா அபிஷேகம் ஸ்டார்ட் ஆக போகுது. அதை தட்டிட்டு பண்ணலாம். பட் அது தட்டி பண்ணோம்னா அந்த பூ ஃபுல்லா ஆகுமேன்ற தாட் தான் எனக்கு வந்துச்சு. ரைட். அதனால வந்து நான் எல்லாரும் என்ன பிரபு கூட ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா இப்படிதான் சொல்லிட்டு இருந்தேன். ஒருத்தர்கிட்ட கூட நான் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கல. கேட்டதுக்கு ட்ரெஸ் கெட்டு போயிடும் அப்படின்னு தனிஷ்மா கூட சொன்னாங்க, வா கழுவிக்கலாம். பட் பாயிண்ட் வந்து ட்ரெஸ் பத்தியே இல்ல. அது பாயிண்ட் என்னன்னா, அடுத்த 2வது நிமிஷம் நான் அபிஷேகத்துக்கு இதெல்லாம் எடுத்துன்னு போனோம், ஃப்ளவரு, தண்ணி. இதையும் சொல்ல வந்தேன்னா, இப்ப வந்து கான்செப்சுவலி ரொம்ப க்ளோஸா இருக்கிறவங்க வேணா புரிஞ்சுப்பாங்க, தெரியாதவங்க கேட்பாங்க. ஆனா நிறைய பேர் அசியூம் பண்ணுவாங்க, கொஞ்சம் குனிஞ்சி பண்றது கூட இவ வந்து ஒரு ஆர்டினரி ட்ரெஸ், இதுக்கு போய் இவ்ளோ பண்றாளே அப்படின்னு தெரிவிக்கிறவங்க இருப்பாங்க. பட் எதுக்கு சொல்றேன்னா, அந்த பிஹேவியரோட பின்னாடி இருக்கிற மூட் வந்து தெரியாதுன்னு சொல்ல வரேன். நம்ம வந்து நிறைய பேர் என்ன மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க, ரைட். இவ்வளோண்டு பக்தி அப்படின்ற பேருக்கே இந்த திங்கிங் இப்படி போயிட்டு நான் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கலன்னா, ஹார்ட்கோர் டிவோட்டீஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் எக்ஸ்பிளனேஷனே கொடுக்க மாட்டாங்க. அதுக்குதான் சொல்ல வரேன், ஏன் பண்றாங்க அப்படின்ற எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுப்பாங்களான்றதே எனக்கு தெரியாது. சோ நம்ம வந்து நம்ம கண்ணோட்டத்துல பார்த்தோம்னா அது வந்து தப்பா தெரியலாம் அப்படின்னு. மத்தஜி நான் உங்களை பத்தி சொல்ல, நான் சொல்றது வந்து ஒரு சிச்சுவேஷன் வச்சு நம்ம அப்படி ஆகலாம் அப்படின்றதுக்கு நான் சொல்ல வரேன். சோ நிறைய தடவை நான் வந்து பாத்துதானே மாதாஜி எடுக்க முடியும். ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் பாக்குறத வச்சுதான் நம்ம எடுத்துக்க முடியும். பழக அதுக்கப்புறம் பண்ண ஓரளவுக்கு புரிஞ்சுக்க கிராஸ்பிங் பவர் நமக்கு வரும். நம்ம வைஷ்ணவாவா இருக்கச்சே நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, பார்த்து ஜட்ஜ் பண்ணக்கூடாது பக்தியிலன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு புரியுதுங்களா? எதுலயுமே பண்ணக்கூடாது. பட் கொஞ்சம் எல்லாம் பண்ணலாம். அதாவது கோவமா, இவங்களுக்கு துருதுருன்னு இருக்காங்களா, டல்லா இருக்காங்களா, சிக்கா இருக்காங்களா, உடம்பு சரியா இல்லையா, பேச பேச புரியலாம் மாதாஜி. பட் சொல்ல முடியாது மாதாஜி, சொல்லவும் முடியாது. எதுக்குன்னா, இப்போ இதே நான் வந்து இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ல இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் பக்தியா பேசலாம். ஆனா சிலர்கிட்ட நான் பக்தி பேசாமலே கூட அப்படியே போகலாம். புரியுதுங்களா? சில கிரௌட்ல வந்து நான் பக்தி நேரா போய் உட்காந்துன்னா அந்த கதை வந்து வராதுன்னு சொல்றதால கம்முன்னு இருந்துட்டு ஏதாவது ஒரு கான்டெக்ட் வர டைம் இன்ட்ரோடியூஸ் பண்ணுவேன். இப்ப பொண்ணோடயே பேசினேன்னா 24 மணி நேரம் பக்தி எல்லாம் பேச மாட்டேன். சப்ஜெக்ட் எல்லாம் பேசிட்டு நான் எடுப்பேன். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா, வேற யாராவது பேசிட்டு இருக்கீங்க, ஐ ஹேவ் அ அர்ஜென்ட் கால். இருக்காங்களா அவங்க லைன்ல? இருக்காங்க, அதுக்கு பிரேக் ஆயிடுச்சு. போன் பேச போயிருக்காங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் முடிச்சுக்கிறேன். ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா அத்வைத. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். நாளைக்கு பார்க்கலாமா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.